இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம வந்து பிஎஸ்சி பிஎட் பிஏ பிஎட் ஜாயின் பண்ண விருப்பம் உள்ள ஸ்டூடெண்ட்ஸுக்கான இன்ஃபர்மேஷனை இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு டீச்சர்ஸ் எஜுகேஷன் யூனிவர்சிட்டி வந்து அதற்கான இன்ஃபர்மேஷனை வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த யூனிவர்சிட்டியோட அஃபிலியேட்டட் காலேஜஸ்க்கு வந்து ஒரு சர்க்குலர் வந்து இந்த வெப்சைட்டில் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த சர்க்குலர் என்னன்றதை வந்து இப்போ வந்து நம்ம வந்து பார்க்கலாம். ஸோ இந்த சர்க்குலரை தான் வந்து தமிழ்நாடு டீச்சர்ஸ் எஜுகேஷன் யூனிவர்சிட்டி வந்து அனுப்பியிருக்காங்க. ஸோ இந்த சர்க்குலரை வந்து 24/7/2020 வந்து அனுப்பிட்டாங்க. ஸோ இந்த சர்க்குலர் வந்து யாருக்குன்னா பிஎஸ்சி பிஎட் பிஏ பிஎட் நடத்துகிற காலேஜஸ்க்கு வந்து இந்த சர்க்குலரை வந்து அனுப்பியிருக்காங்க. ஸோ இந்த சர்க்குலரில் என்ன இருக்க போகுதுன்றத வந்து காட்டியிருக்காங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா பிஎஸ்சி பிஎட் பிஏ பிஎட் பாட வகுப்புகள் 2020 to 2021க்கான கிளாஸஸை வந்து ஸ்டார்ட் பண்ணலாம்ன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ கிளாஸஸ் வந்து 125 days வந்து நடக்கணுன்றதையும் வந்து சொல்லியிருக்காங்க. அதை தவிர அந்த காலேஜஸில் அட்மிஷன் எப்போ தொடங்கலாம், அதுக்கப்புறம் காலேஜை வந்து எப்போ ஸ்டார்ட் பண்ணலாம், அதுக்கப்புறம் காலேஜோடைய கிளாஸஸை வந்து எப்போ வந்து ஸ்டார்ட் பண்ணலான்ற டீட்டெயிலை வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அதை வந்து 2வது பக்கத்தில் ஒரு பாக்ஸில் வந்து போட்டிருக்காங்க. இப்போ நம்ம வந்து செகண்ட் பேஜுக்கு வந்து போகலாம். ஸோ செகண்ட் பேஜில் பார்த்தீங்கன்னா காலேஜில் வந்து மாணவர்களுடைய சேர்க்கை, காலேஜில் அட்மிஷன் வந்து என்னைக்கு வந்து ஸ்டார்ட் பண்ணலான்றதை வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா 25/7/2020 30/8/2020 வரைக்கும் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அட்மிஷன் வந்து போட்டுக்கலான்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆனால் அட்மிஷன் வந்து ஆன்லைன் மூலமாக மட்டும்தான் நடக்கணுன்றத வந்து சொல்லியிருக்காங்க. போல்டாக ஒரு பாக்ஸில் வந்து போட்டிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா செகண்ட் இன்ஃபர்மேஷன் வந்து காலேஜுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. அந்த காலேஜில் அட்மிஷன் போட்ட ஸ்டூடெண்ட்ஸோடைய லிஸ்ட்டை வந்து 1/9/2020 6/9/2020 வந்து அந்த யூனிவர்சிட்டி வெப்சைட்டில் வந்து ஏற்றிருக்கணுன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு செமஸ்டருக்கான கிளாஸஸ் வந்து எப்போ வந்து தொடங்கலாம், அந்த கிளாஸஸும் பார்த்தீங்கன்னா ஆன்லைன் இல்லைன்னா ஆஃப்லைனில் தான் வந்து நடக்கணுன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கான டேட், கிளாஸஸ் ஸ்டார்ட் பண்ணுற டேட் வந்து 7/9/2020 வந்து ஸ்டார்ட் பண்ண சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த ஃபஸ்ட் செமஸ்டருக்கான லாஸ்ட் கிளாஸ் வந்து என்னைக்கு வந்து நடக்கணும் அதுக்கான டேட்டையும் வந்து சொல்லிட்டாங்க. 12/2/2021 வரைக்கும் வந்து நடத்த வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா 125 days ஒர்க்கிங் டேஸ் வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சு. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் செமஸ்டருக்கான எக்ஸாம் வந்து தொடங்குற டேட் வந்து கொடுத்துருக்காங்க 15/2/2020ன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்து செகண்ட் செமஸ்டருக்கான கிளாஸஸ் என்னைக்கு ஸ்டார்ட் பண்ணலாம் 1/3/2021ன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்து செகண்ட் செமஸ்டருக்கான லாஸ்ட் ஒர்க்கிங் டேயும் வந்து சொல்லியிருக்காங்க 31/7/2021ன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி செகண்ட் செமஸ்டருக்கான எக்ஸாம் டேட்டையும் வந்து சொல்லியிருக்காங்க 1/8/2020 14/8/2021ன்ற மாதிரி வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பிஎஸ்சி பிஎட் பிஏ பிஎட் வச்சு நடத்துகிற காலேஜஸில் வந்து அட்மிஷன் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. என்னையிலேருந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்கன்னா 25/7/2020 வரைக்கும் வந்து அன்னைக்கே வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஸோ லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா 30/8/2020 தான் வந்து லாஸ்ட் டேட். ஸோ இப்போது பிஎஸ்சி பிஎட் பிஏ பிஎட் இந்த ஜாயின் பண்ண நினைக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் யாராவது இந்த வீடியோ பார்த்துக்கிருந்தீங்கன்னா நீங்கள் இப்போ போய் அட்மிஷன் வந்து போட்டுக்கலாம். ஸோ உங்களுக்கு இந்த இன்ஃபர்மேஷன் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இன்னொரு வீடியோவில் நான் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். தேங்க்யூ.